ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மூவி டைம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைரி படத்துடைய ஓடிடி ரிலீஸ் அப்டேட்டை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னாசி பாண்டியன் டைரக்ஷனில் அருள்நிதி நடிச்சு இப்போ ரீசெண்டாக தேட்டர் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கிற படம் தான் இந்த டைரி. இந்த படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படத்தோட டைரக்டருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம். அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் அஜய் அனுமுத்துவோட ஏடி இவர். இதுக்கு முன்னாடி கோப்ரா எமைக்கா நொடிகள் படத்துலலாம் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த டைரி படத்தையும் எந்த அளவுக்கு சூப்பராக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படத்தை சூப்பரா எடுத்திருக்காரு. இந்த டைரி படத்தை தியேட்டர்ல பார்த்த எல்லா ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதாச்சும் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா போகும், செகண்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பரா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அருள்நிதிக்கு டி பிளாக், அதுக்கப்புறம் தேஜாவு அப்படின்னு சொல்லிட்டு 2 படம் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 2 படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. அதாச்சும் நம்ம அருள்நிதி ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்னா அந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானர்ல தான் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த டைரி படமும் இருக்கும். நீங்க இந்த டைரி படத்தை இன்னும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா தியேட்டர்ல இந்த படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம அந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க. இந்த டைரி படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் நம்ம கலைஞர் டிவி தான் வாங்கியிருக்காங்க. டிஜிட்டல் ரைட்ஸ் ஆகா தமிழ் ஓடிடி வாங்கியிருக்காங்க. தியேட்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 4 வாரம் கழிச்சு இந்த டைரி படத்தை ஆகா தமிழ் ஓடிடில பிரீமியர் பண்ணுவாங்க. மேபி இந்த டைரி படத்தை செப்டம்பர் 2வது வாரம் அப்படி இல்லைனா செப்டம்பர் 3வது வாரம் அந்த படத்தை ஆகா தமிழ் ஓடிடில பிரீமியர் பண்ணுவாங்க. அதுக்குண்டான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடி சீக்கிரம் அவங்க கிட்ட இருந்து வரும். அவங்க அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த டைரி படத்தோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஏகப்பட்ட தியேட்டர்ல எக்ஸ்ட்ரா ஸ்கிரீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனாலவே அந்த படத்தை மிஸ் பண்ணாம தியேட்டர்ல போய் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க. நீங்க இந்த டைரி படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், அப்புறம் கூட இருக்கிற அந்த பெல் ஐக்கான் எல்லாத்தையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.